ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளோட கிச்சன் சிக்கனில் காடை முட்டை மசாலா கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இன்றைக்கி ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதும் கொஞ்சமாக சோம்பு போட்டு பொரியிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். காடை முட்டையில் கோழி முட்டையில் இருக்கிறத விட ப்ரோட்டீன் அதிகமாக இருக்குது. குழந்தைங்களுக்கு வீக்லி ஒன்ஸ் ஆகுது காடை முட்டை அந்த மாதிரி வறுவலோ இல்லை வேக வச்சோ கொடுத்தா ரொம்ப நல்லது. இப்போது பொடியை நறுக்கி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நான் ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை சேர்த்துருக்கேன். வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்குற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். இப்போது ஒரு சின்ன பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை, இப்போது இஞ்சியும் பூண்டும் ஓரளவுக்கு சும்மா தட்டி மட்டும் போட்டிருக்கேன். இப்போது ஒரு சின்ன சைஸ் தக்காளியை பொடி பொடியாக வெட்டி இதோடு சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி எல்லாம் சேர்ந்து நல்லா கலந்து வரணும். இப்போது கரம் மசாலா 1/4 டீஸ்பூன், ஜீரகத்தூள் 1/4 டீஸ்பூன், மிளகாய்த்தூள் 1/4 டீஸ்பூன், மல்லித்தூள் 1/4 டீஸ்பூன் எல்லாம் சேர்த்து ஒரு வாட்டி நல்லா கலந்துக்கலாம். கொஞ்சமாக தேவையான அளவுக்கு உப்பு, எல்லாம் சேர்த்து ஒரு வாட்டி நல்லா கலந்துக்கலாம். இப்போது தேவையான அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வெங்காயம் தக்காளி எல்லாம் மேஷ் ஆகி வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ கொஞ்சமாக பெப்பர் பொடி சேர்த்துருக்கேன். ஓரளவுக்கு நல்லா மேஷ் ஆகி வரணும். நான் ஃப்ரை பேனில் வச்சுருந்தனால எனக்கு சுத்தமாக மேஷே ஆகலை. அதனால் நான் கொஞ்சமாக எடுத்து கிரேவிக்காக மிக்சியில் அரைச்சி சேர்த்துக்கிட்டேன். இப்போது வேக வச்சுருக்க காடை முட்டையை இது கூட சேர்த்துக்கலாம். கிரேவியில் இருக்க தண்ணியெல்லாம் ட்ரை ஆகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். அப்புறம் கொஞ்சம் மல்லித்தூள், கடைசியாக கொஞ்சம் பெப்பர் பொடி சேர்த்துருக்கேன். அவ்வளோதாங்க, நம்மளோட காடை முட்டை மசாலா ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.